எல்லாருக்கும் நமஸ்காரம். லோகா சமஸ்தா சுயினோ பவந்து சர்வஜனோ சுயினோ பவந்து. உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் உடலில் நோயின்றியும் ஆரோக்கியமாகவும் வாழட்டும். மனதில் துக்கமின்றி சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் திருப்தியாகவும் வாழவும். எல்லாம் வல்ல இறை அருள் உங்களுக்கு அருள் புரியட்டும். தமிழ்நாட்டிலிருந்து கோவை மாவட்டம், அங்கிருந்து இங்கே வந்திருக்கேன். என் பேர் ஜெகநாத சாமி. எனக்கு ஆன்மீக சொற்பொழிவு கவுன்சிலிங் கொடுக்கறது இதுதான் என்னுடைய மக்கள் சேவையாகவும் ஆன்மீக சேவையாகவும் இருக்கிறது. மனமும் உடலும் சுகமடைய வேண்டுமானால் அதற்கு ஏற்றவாறு ஒரு இயற்கை சூழ்நிலை அமைந்துள்ள ஒரு இடம் கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டம் பட்டிக்காடு என்ற ஊரிலே நேச்சர் லைஃப் சென்டர் என்று ஒரு ஆசிரமம் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழ்நிலை, பசுமையான மரங்கள், அந்த சுற்றுச்சூழல் மன அமைதியையும் ஆறுதலையும் முதலில் தருவது அதே ஒரு வைத்திய முறையாகும். எப்பொழுது மனதிலே நமக்கு அமைதியும் சந்தோஷமும் நிறைவும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறதோ அப்பொழுதே பாதி நோய் நம் உடலிலிருந்து போய்விடுகிறது. அடுத்தபடியாக இங்கே இயற்கை உணவுகளை மட்டுமே கொடுத்து நோய்க்கு தக்கவாறு எந்தெந்த காய்கறிகளையும் என்னென்ன பழங்களையும் கொடுத்தால் நோய் குறையுமோ அந்த பழங்களை அன்றாடமும் அனுமானித்து அந்த நோய்க்கு ஏற்றவாறு பரிமாறுகிறார்கள். அந்த வகையிலே நான் இங்கே வரும்பொழுது சர்க்கரையினுடைய அளவு 300 இருந்தது. இப்பொழுது 130 வரை அது குறைந்திருக்கிறது. കാലിൽ കടുമயான വലിയും. നമസ്കാരം. വിവിധ പ്രകൃതി ചികിത്സാ രീതികളും പ്രകൃതി പാചക രീതികളും ഹെൽത്ത് ടിപ്സും യോഗയും നാച്ചുറൽ ബ്യൂട്ടി ടിപ്സും നിങ്ങളെ പരിശീലിപ്പിക്കാനായി ഡോക്ടർ സന്ധ്യാസ് നേച്ചർ ലൈഫ് എന്ന പുതിയൊരു യൂട്യൂബ് ചാനൽ തുടങ്ങിയ വിവരം സസന്തോഷം അറിയിക്കുന്നു. ഇതിൻ്റെ ഭാഗമാകാൻ നിങ്ങളേവരെയും ക്ഷണിക്കുന്നു. ചാനൽ ഇതുവരെ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാത്തവർ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. ചാനലിൻ്റെ ലിങ്ക് താഴെ ഡിസ്ക്രിപ്ഷൻ ബോക്സിൽ കൊടുത്തിട്ടുണ്ട്. கடுமையான வலியும் வேதனையும் இருந்தது. 90 விழுக்காடு வேதனையும் வலியும் குறைந்திருக்கிறது. உடலிலே எப்பொழுதும் ஒரு இறுக்கமும் பாரமும் இருக்கும். அது குறைந்து உடல் லகுவாக இருக்கிறது. காலையில் 6 மணிக்கு ப்ரெஷரும் சுகரும் செக் பண்ணுவாங்க. அடுத்து யோகா நடக்கும். அந்த யோகா செஞ்சதுக்கு பின்னாடி கொஞ்சம் வெயிலில் காய்வதும், அடுத்து காலை உணவு. மருத்துவர்களாகட்டும் இங்கே பணிபுரிகின்ற செவிலியர்களாகட்டும் அனைவரும் அன்பாகவும் மரியாதையோடும் நம் குடும்பத்தில் ஒருவராக இருந்து பெற்ற தாய் தந்தையை கவனிப்பது போல நன்றாக கவனித்து கொள்கிறார்கள். நோய் வந்தபின் வருவதை விட நோய் வருவதற்கு முன்னே இங்கே வந்து வருடத்திற்கு ஒரு முறை 6 மாதத்துக்கு ஒரு முறை அவரவர்களுடைய சௌரியத்தை பொறுத்து இங்கே தங்கி சென்றால் அது ஒரு மிகச்சிறந்தது. அதற்கு மேலாக இரவு யாரென்றே ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமே இல்லாதவர்கள் கூட எல்லாரும் ஒன்று சேர்ந்து பாடி அந்தாச்சரி என்ற முறையிலே பாடல்கள் பாடி நேரம் போவது தெரியாமல் தன்னுடைய நோய்களையும் மனக்கவலைகளையும் வருத்தங்களையும் மறந்து ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதை இங்கே காண முடிந்தது. ஒரே குடும்பமாக இங்கிருந்து செல்வதற்கு எனக்கு மனதிலே விருப்பமில்லை. இங்கேயே தங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் கூட எனக்கு வந்தது. அந்த அளவிலே அன்பாகவும் ஆனந்தமாகவும் நல்ல முறையிலே பார்த்து கொள்கிறார்கள். சுகர், ப்ரெஷர், கிரியாட்டினின் எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் முதலிலே உடலை தூய்மைப்படுத்தும் விதமாக அந்த பச்சை காய்கறி உணவுகளும் பல வகைகளும் கொடுத்து நல்ல முறையிலே குணப்படுத்துகிறார்கள். நம்பிக்கையோடு வாருங்கள், குணமாகி செல்லுங்கள். அவர்களுடைய வாசகமே கம் அ பேஷண்ட் ரிட்டன் அ டாக்டர். எந்த ஒரு நோயையும் உணவின் பழக்கத்தினாலேயே உருவாகிறது. எல்லா நோய்களும் உணவு பழக்கத்தினாலேயே
குணமடைகிறது என்ற ஒரு வாசகத்தையும் சிறப்பாக அங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். when the diet is wrong, the medicine is of no use. when the diet is correct, the medicine is of no need. உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற இயற்கை தத்துவம் இங்கே முழுமையாக கடைபிடிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் குணமடைந்து செல்கிறார்கள். வாருங்கள், நீங்களும் நலமடைந்து ஆரோக்கியமாக செல்லுங்கள் என்று உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி அமைகிறோம். முழு திருப்தியோடு இங்கிருந்து செல்கிறேன். லோகா சமஸ்தா சுயினோ பவந்து சர்வஜனோ சுயினோ பவந்து சர்வமங்களம் பவது சர்வமங்களம் பவது சர்வமங்களம் பவது.